கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் கிறிஸ்டினா, கணக்கு சத்தத்திலேருந்து வருகிறேன். என் மகளுக்கு வந்து 36 வயசு வரலாம் திருமணம் ஆகாது இருந்தது. 2018 நவம்பர் மாதம் திருமணம் மியூசிக் வாசிங்கன்னு சொன்னாங்க. அந்த நான் கீழே தான் இருந்தேன், நான் அழுது கொண்டே இருந்தேன். அதே மாதத்தில் ஒரு மாப்பிள்ளை வந்தார். அந்த மாதத்தில் 28 நிச்சயதார்த்தம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் 6 திருமணம் நடந்தது அவளுக்கு. எனக்கும் அந்த ரைட் சைடில் ஒரு சின்ன கட்டி இருந்தது. அவர்கள் ஜெபிக்கும் போது இந்த வயிற்றில் உள்ள கட்டி எல்லாம் மறைந்து போகணும்னு ஜெபிச்சாங்க. அப்போவே அந்த கட்டி எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் வீட்டில் தான் போய் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது கட்டியே இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஆனி. நாங்கள் நாகர்கோவிலேருந்து வரோம். எனக்கு கல்யாணம் ஆகி என் ஃபஸ்ட்டு குழந்தை எனக்கு அபார்ட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ரொம்ப மனவேதனையோடு இருந்தோம். ஒரு 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதனால். அப்போ அந்த ஆகஸ்ட் 2017 அங்கிளோட ப்ரேயர் மீட்டிங் கருங்கல்ல நடந்தது. அப்போ நாங்கள் அங்கிள் கிட்ட போய் ப்ரேயர் பண்ணோம். அப்போ அவங்க தீர்க்க தரிசனமாக சொன்னாங்க, கடவுள் இந்த வருஷத்துக்குள்ளே கர்ப்பத்தின் கனியை கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் அப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. என் ஹஸ்பண்ட் அப்ராடில் இருந்தாங்க. எங்களுக்கு அங்கே போகிற மாதிரி ஒரு பிளான்ஸ் எதுவுமே இல்லை. ஆனாலும் நாங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சோம். அடுத்த மாதம் செப்டம்பரே என்னை கடவுள் அப்ராட் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அந்த வருஷம் டிசம்பர் முடியும் போது நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், கடவுள் கண்டிப்பாக கர்ப்பத்தின் கனி கிடச்சிரும் அப்படின்னு. ஆனால் எனக்கு அந்த நார்மலாக எனக்கு அதே மாதிரி ப்ளீட் ஆகிடுச்சு எல்லா மாதம் மாதிரியும். இப்போ நாங்கள் ரொம்ப மனவேதனையோட அன்றைக்கி டிவியில் அன்பரின் சத்தம் ப்ரோக்ராம் பார்த்தோம். அதில் அங்கிள் சொன்னாங்க, நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிச்சா கடவுள் நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு. இப்போ நாங்களும் அங்களோட சேர்ந்து ஜெபித்தோம். அதே டிசம்பர் மாதம் 26 செக் பண்ணும்போது நான் கன்சீவாக இருந்தேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போகும்போது டாக்டர் சொன்னாங்க, உனக்கு தைராய்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு பிசிஓ ப்ராப்ளமும் உண்டு, அதனால் உனக்கு இந்த குழந்தையும் அபார்ட் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு. அப்போ நாங்கள் அதையும் அவங்கள்ட்ட மெயில் அனுப்பினோம். எனக்கு தைராய்டுனால ஒவ்வொரு மாதம் எனக்கு செக்கப்புக்கு போகும்போதும் ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன் புதுசாக ஒவ்வொன்று வந்துகிட்டே இருக்கும். அதில் முக்கியமாக 5th மந்த் எனக்கு பையனுக்கு ஸ்கேன் எடுக்கும்போது சொன்னாங்க, குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால் காம்ப்ளிகேஷன் வர சான்சஸ் இருக்குதுன்னு. அதே மாதிரி 7th மந்த் எனக்கு ரொம்ப சிக்கன் பாக்ஸ் வந்தது. இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒவ்வொன்றையும் அங்கிளுக்கு மெயில் அனுப்பினோம். அங்கிள் கர்ப்பம் விழுதலும் மலடும் உன் தேசத்தில் இராது அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை பிடிச்சு ஜபிக்க சொன்னாங்க. என் பையன் பிறக்கிறதுக்கு முன்ன நாள் கூட ஒரு காம்ப்ளிகேஷன் தான். காம்ப்ளிகேஷனால் இம்மீடியட்டாக பையனை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணேன், ஆண்டவரே இம்மட்டும் குழந்தைய பாதுகாத்தது நீர் தான், அதே போல் அந்த கர்ப்பத்தின் கனியை எனக்கு ஒரு குறையும் இல்லாமல் நீர் தரும்போது இப்படி அன்பரின் பாதத்தில் சாட்சி சொல்வேன்னு. கர்த்தர் அதே மாதிரி எனக்கு ஒரு குறையும் இல்லாமல் அந்த ஆண் குழந்தைய கொடுத்தாரு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முனையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்லுகிறேன். தேவ சமூகத்திலே நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65 அதிகாரம் 19, 20 ஆகிய வசனங்கள் வாசிப்போம். நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள். தன் ஆயுசு நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாயிருக்க மாட்டார்கள். 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். 100 வயதுள்ளவனாகிய பாவியோ சபிக்கப்படுவான். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி இருப்பதில்லை. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அற்ப ஆயுசுள்ள பாலகன், சின்ன வயசுல பிள்ளைகளை பறிகொடுத்து துக்கத்தில் கிடந்து டிப்ரெஷன்ல போய் கொண்டிருக்கிற அநேகருக்கு உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறதை என் ஆவியிலே நான் பார்க்கிறேன். வாழ வேண்டிய வயசுல என் பிள்ளைய பறிகொடுத்துட்டது,
வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கை ஆரம்பிச்ச புதுசுல என் புருஷனை பறி கொடுத்துட்டேன்னு. எங்க அப்பா சின்ன வயசுல மரித்து போயிட்டாரு. எங்க அம்மா சின்ன வயசுல என் கல்யாணத்தை பார்க்காமல செத்து போயிட்டாங்களே. அநேக பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறது என் ஆவியிலே காண்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், பாலகர் மரணம் இனி இருப்பதில்லை. கர்த்தருடைய வாயுதை சொல்ல, அற்ப ஆயுசுள்ள பாலகன் இனி இருப்பதும் இல்லை. தன் நாட்கள் பூரணமாகாத கிழவன் அப்படின்னா தன் நாட்களை பூரணப்படுத்தாமல் சத்துருடைய தாக்குதலுக்குள்ளே செத்து கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அழித்து காலத்திற்கு முன்னே சாகக்கூடாதபடிக்கு எல்லா தற்கொலையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது கர்த்தர் வெளியேற்றி கொண்டிருக்கிறார். அநேக பிள்ளைகளுக்குள்ளால டிப்ரெஷன் ஆவி இருந்து நீ செத்துப்போ, நீ செத்துப்போ, நீ உயிரோட இருந்து யாருக்கு பிரயோஜனம் என்று அநேக வாலிப பிள்ளைகளுடைய இருதயத்தில் நித்தமும் பிசாசானவர் இருந்த அந்த பிள்ளைகளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார். என் ஆண்டவர் சொல்லுகிறார், தன் ஆயுசு நாட்கள் பூரணமாகாத கிழவன் கூட இனி இருக்க மாட்டார்கள். காலத்துக்கு முன்னே சாகிற, காலத்துக்கு முன்னால தற்கொலை செய்கிற, காலத்துக்கு முன்னால விபத்துகளை கொண்டு வந்து மரணங்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசனுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் கேன்சல் பண்ணி வேலி போடுகிறார். சுற்றிலும் அக்கினி மதிலை எழுப்பி அதன் நடுவிலே நான் மகிமையாய் வீற்றிருந்து மகிமையான காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி பெரிய காரியங்களை அல்ல, மகிமையான காரியங்களை பார்க்க போகிறீர்கள். பெரிய காரியங்களுக்கும் மகிமையான காரியங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. இனி மகிமை உங்கள் குடும்பங்களிலே வெளிப்படும். இன்னைக்கு பிறகு உங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சியா இருக்க, ஆண்டவர் குடும்பத்தை குறித்து ஒரு பெரிய களிகூறுதலை கொண்டு வர போகிறார். அநேக குடும்பங்கள்ல டிப்ரெஷன்ல பிள்ளைகள் போய் இருட்டறையில கிடந்து அழுது கொண்டு வெளியே வராம மனுஷர் முகம் பார்க்காம இருக்கிற நிலைமைகள் மாறும்படிக்கு முதலாவது இங்கு இருக்கிற வாலிப பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா டிப்ரெஷன் ஆவிகளை கர்த்தர் வெளியேற்றி கொண்டிருக்கிறார். ஏன்னா அது இந்த பெற்றோருக்கு ஒரு பெரிய மனோ துக்கத்தை கொடுத்திருக்கிறது, ஒரு பெரிய துக்கம். நிறைய தாய்மார்கள் தகப்பன்மார்களுடைய கண்ணீர் கேட்டீங்கன்னா அப்படியே இருதயம் உடைஞ்சு போகும். அந்த மாதிரி வேதனையோடு வருவாங்க. ஒரு முறை ஒரு தகப்பனார் வந்து சொன்ன காரியம், ஐயா என் பிள்ளை டெய்லி வேலைக்கு போயிட்டு லேட்டாக வந்தா, ஏம்மா லேட்டாக வர்ற, கொஞ்சம் சீக்கிரம் வான்னு கேட்டேன். உங்களுக்கு பாரமாக இருக்குதுன்னா நான் ஹாஸ்டலில் தங்கிக்கிறேன்னு சொல்லி பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாயா. எல்லார்ட்டையும் பிள்ளை எங்கெங்கன்னு கேட்குறாங்க. ப்ராஜெக்ட் எடுத்துட்டு கிடைச்சதுனால வெளியூரில் இருக்கான்னு சொல்லியிருக்கிற, உள்ளூரில் இருந்துட்டு ஹாஸ்டல்ல இருந்து வேலைக்கு போறையா. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதியா. நாங்கள் அவளை கண்டிக்க கூட இல்லை. ஏமா லேட்டா வந்தேன்னு கேட்டேன். அதுக்குள்ளால பெட்டி எல்லாம் எடுத்துட்டு, லேட்டா வர்றது தானே உங்களுக்கு பாரமா இருக்கு, நான் ஹாஸ்டலுக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு விமன்ஸ் ஹாஸ்டல்ல போய் உட்கார்ந்துருக்காயா. எவ்வளவோ கூட்டு பார்த்தாச்சு, அவன் மனசு இழகவே இல்லை. அநேக வாலிப தோழிகளுடைய துரு ஆலோசனையில் அவ இருக்கிறா. அவ கேட்கிறா, என் ஃப்ரெண்டுங்களை எல்லாம் எவ்வளவு ஃப்ரீயா விட்டு இருக்கிறாங்க, நீங்க மட்டும் என்ன ரூமுகளை வச்சு பூட்டி பூட்டி வைக்கிறீங்களே, எனக்கு சுதந்திரம் வேணும். என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க நீ வெளியே வாழ் சொல்லிட்டாங்க. 23 வருஷங்கள் வளர்த்து ஆளாக்கின ஒரு தாய் தகப்பனுடைய அன்புக்கு முன்னால பிசாசானவன் 10 நாள் பழகின ஒரு தோழியுடைய அன்பு முன்னால் அது தோற்று போகிற நிலைமை. நான் கேட்ட, ஆண்டவரே வெளியும் பொண்ணுமா அந்த அம்மா கேட்கிறாங்க, பிள்ளைய வீட்டுக்கு கூட்டுவாங்கன்னு தானே சொல்லி கேட்கிறாங்க. தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புகிற ஆண்டவர் இன்றைக்கு இரவோடு இரவாக அவளுடைய இருதயத்தை திருப்பணும். இந்த குடும்பம் நாளைக்கு காலையில களிகூர்ந்து மகிழும்படி, இந்த குடும்பத்தின் மீது நீர் மகிழ்ச்சியா இருக்கிறீர் என்பதை உணரும்படிக்கு இந்த குடும்பத்தில் ஆண்டவர் அசைவாட வேண்டும். இரவோடு இரவாக ஒரு அற்புதம் நடக்கணும். வேதத்தில் ஒரு முறை இரவோடு இரவாக நடந்த அற்புதங்களை குறித்து நான் தியானிக்கும் பொழுது, ஓவர் நைட் மிரக்கிள், முந்தின நாள் இந்த நிலைமை, அடுத்த நாள் காலைல தலைகளை அப்படியே அந்த நிலைமை மாறி அந்த அற்புதங்களை குறித்து ஒரு நாள் நான் ஒரு செய்தி தயாரித்தேன். அப்போதான் நான் நினைச்சேன், ஓவர் நைட்ல ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து குடும்பத்தை கட்ட முடியும் என்று ஆண்டவரிடத்தில் சொன்ன, ஆண்டவரை இன்றைக்கு இரவோடு இரவாக நீர் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும்.
விடுகிற பொழுது இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியின் பொழுதாக, சமாதானத்தின் பொழுதாக இருக்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த தாயினுடைய அழுகையின் சத்தம் இன்றைக்கு முடிவு வர வேண்டும். இந்த கூக்குரலின் சத்தத்திற்கு ஆண்டவர் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தர் தன்னுடைய தேவாலயத்திலிருந்து தன் பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஆண்டவருடைய செவிகளிலே போய் ஏறிட்டு என்று சொன்னீரே. இந்த ஜெப கோபுரத்திற்கு வந்திருக்கிற என் அன்பு மகளுடைய கூக்குரல் உம்முடைய செவிகளிலே ஏறினதற்காய் ஸ்தோத்திரம் சொல்லி அந்த அம்மாட்ட சொன்னேன், நாளைக்கு விடுகிற பொழுது உங்களுக்கு சமாதானத்தின் பொழுதா இருக்கும். ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்து இழுக்கிற மாதிரி 4 வார்த்தை சொல்லி ஜெபிக்கணும். அப்படின்னா உங்க உள்ளத்திலிருந்து ஜெபம் வந்தா அந்த ஜெபத்திற்கு இம்மீடியட் ஆண்டவர் பதில் கொடுப்பார். உள்ளத்திலிருந்து வருகிற ஜெபங்கள்ல வார்த்தைகள் வித்தியாசமா இருக்கும். ஆண்டவரை ஒரு நிமிஷம் நிக்க வைக்கும். எப்படி அன்றைக்கு எசேக்கியா ராஜா ஆண்டவர் எடுத்த தீர்மானத்தை மாற்றக்கூடிய விதத்தில் அவனுடைய ஜெபம் இருந்தது. எப்படின்னா, ஆண்டவரே நீங்க கொடுத்த இந்த அரசாட்சியை நான் மிஸ்யூஸ் பண்ணலப்பா, உண்மையும் தும்மா தானே செய்தேன், அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்கன்னு சொன்னான். எனக்கு ஆயுசு நாட்கள் கூட்டி கொடுங்க, இந்த வியாதியை மாற்றுங்க, மரணப்படுத்த மாற்றுங்கன்னு அவன் சொல்லல. உங்களுக்கு முன்ன உண்மை முத்தமா நீங்க கொடுத்த இந்த பதவியை நான் காப்பாத்தின ஆண்டவரே, அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படின்ன உடனே ஆண்டவர் நினைத்து பார்த்து 15 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் சொன்ன நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, விடுகிற பொழுது இந்த தாய்க்கு சமாதானத்தின் பொழுதா இருக்க வேண்டும் சொல்லி அனுப்பினேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? நைட்டு ஒரு 12-1 மணிக்கு இவ ஒரு கெட்ட சொப்பனம் பார்க்குறா. என்னன்னா, இவ இருக்கிற அந்த ஹாஸ்டல் அறையில தூக்குல தொங்கிட்டு இருக்கிற மாதிரி அநேக பிணத்தை சுத்தி அநேக கழுகுகள் வந்து கடிச்சு இழுக்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த நேரத்தில் எடுத்து நைட்டு 2 மணிக்கு வீட்டில இருந்து ஓட்டம் பிடிச்சி 3-4 மணிக்கு வீட்டில் வந்து நிற்கிறா. அம்மா கதவை தரங்க, அப்பா கதவை தரங்க. அவ அன்னைக்கு பயந்த பயத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு 1 வாரம் ஆச்சு. அவளுடைய அந்த ஜுரம் கிளியர் ஆகிறதுக்கு நேர வந்து தன்னுடைய தாயினுடைய மடியில படுத்து கிடந்துட்டு சொன்னா, அம்மா இனி உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க மடியிலே கிடக்கிற, நான் வேலைக்கு கூட போகலம்மா, என்னை வேலை போக பிடிக்கலம்மா, எல்லாரும் எனக்கு துஷ்ட ஆலோசனை சொல்றாங்க, எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது அம்மா அப்பாவுடைய அன்புக்கு முன்னால இன்றைக்கு வந்த தோழிகளுடைய அன்பு கிடையாது. எனக்கு இந்த பயத்தை கண்ட உடனே நிறைய தோழிகளுக்கு நான் போன் பண்ணேன். அப்படியா, சரி காலையில பாத்துக்கிறேன், காலையில வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்கப்பா. யாருமே எனக்கு ஆபத்து நேரத்துல வரலப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. குணசாலியாக கூடாரவாசியாக அன்னைக்கு மனம் திரும்பினவ இன்னைக்கு இருக்கும் அவர்களுடைய தாய் தகப்பனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவங்க அம்மா அப்பா பார்த்து வச்சிருக்கிற அழகான பையனுக்கு திருமணமாகி அருமையான கற்பவதியா இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாள். ஹல்லேலூயா. எதுக்கு சொல்றேன், நான் வாலிப தம்பி தங்கச்சி 4 வருஷம் அவங்க கூட ஒரு ஃப்ரெண்டு படிக்கலாம், நல்ல ஃப்ரெண்டாவே இருக்கலாமா, ஒருவேளை உன் மேல அன்பா கூட இருக்கலாம். ஆனா உன்னுடைய தாய் தன்னுடைய இரத்தத்தையே உனக்கு பாலாக கொடுத்து உன்னை வளர்த்ததை மட்டும் மறந்துடாத. 10 மாசம் உன்னை இந்த வயிற்றுல சுமந்து தான் விரும்பினதெல்லாம் சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டு உனக்காக தன்னுடைய வாலிபத்தை தியாகம் பண்ணினதை நீ மறந்து போகாது. உன்னுடைய தகப்பன் தன்னுடைய தோள் மேல உன்னை தூக்கி கொண்டு சுமந்ததை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். ஆண்டவருக்கு அடுத்தபடியா உண்மையாய் உன்னை நேசிக்கிறவர் முதலாவது உன் தாயும் தகப்பனுமாகத்தான் இருப்பார்கள். அதன் பிறகுதான் மீது எல்லாருடைய அன்பு வருமே தவிர, ஆண்டவருக்கு அடுத்தபடியா உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால கொடுத்திருக்கிற தாய் தகப்பனுடைய அன்பை மட்டும் ஒரு நாளும் நீங்கள் குறை கூறாதிருங்கள். அந்த அன்பை நீங்கள் நம்புங்கள். சில நேரங்கள் அந்த அன்பு மனசுக்குள்ள இருக்கிறதுனால தான் அதிகமா கண்டிப்பு செய்ய தோணும். வேதம் சொல்லுகிறது, யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை அதிகமாய் சித்திக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவுக்கு உங்களை கண்டிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க வாழ்க்கையில தப்பு நடந்துடக்கூடாது என்கிறதுல உங்க அம்மா அப்பா ரொம்ப கவனமா இருப்பாங்க. தயவு செய்து உங்க தாய் தகப்பனுடைய இருதயத்தை மாத்திரம் வேதனைப்படுத்தி விடாதீர்கள். என் அழுகையின் சத்தம் என் வீட்டில் இருக்கக்கூடாது, கூக்குரலின் சத்தம் என் வீட்டில் கேட்கப்படுவதில்லை. அநேக தகப்பன்மார்கள் இருக்கிறீர்கள். அன்பு சகோதரனே, உன் மனைவிய நீ இன்னும் நம்பாம இருதயத்தை துக்கப்படுத்தி வீட்டில் அழுதுட்டே கிடக்கிறாளே, கொஞ்சம் நினைச்சு பார். உன் மனைவி வீட்டில் இருந்து அழுதா இயேசுவிக்கு பிடிக்குமா?
இயேசுவினுடைய செல்ல பிள்ளைவருடைய மனைவி என்பதை நீ மறந்து விடாது. இயேசுவை ஒன்றை குறித்து ரொம்ப துக்கப்படுவார். உன் மனைவியை நீ அழ வச்சு வீட்டில் இருந்துட்டு அவ அழுதுட்டு இருந்தாள்னா சாபம் வேறு எங்கிருந்து வராது, உன் வீட்டில் இருந்து உனக்கு சாபம் வரும். நிறைய பேர் தாய் தகப்பன் மூதாதையருடைய சாபத்தை குறித்து ஆண்டவரிடத்தில் கேட்டு மன்னிப்பு வாங்கிறதற்கு பிறகும் ஏன் சாபங்கள் குடும்பத்தில் இருக்கிறது தெரியுமா? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நான் இயேசுவினுடைய சமூகத்தில் போய் நின்று ஆண்டவரே என்னுடைய மூதாதையர்கள் செய்த எல்லா சாபத்திலிருந்து என்னை நீக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என் சாபங்களை நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொன்னதுனால என்னுடைய சாபங்கள் முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆம், உன் மூதாதையருடைய சாபம் முடிந்து விட்டது. ஒரு முறை நீ கிளைம் பண்ணாலே அது முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா மறுபடியும் ஏன் உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம்? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உண்மைதான். ஆனால் சாபத்தின் நிமித்தம் வருகிற உபத்திரவங்களுக்கும் மற்ற உபத்திரவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஆண்டவர் அனுமதித்திருக்கிற உபத்திரவமாய் இருந்தால் அது திராணிக்கு உள் இருக்கும், திராணிக்கு மேலே ஆண்டவர் சோதிக்க மாட்டார். ஒருவேளை உன் திராணி மிஞ்சி போகிறதா இருந்தால் ஏதோ ஒரு சாபத்தை நீயே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாய். மூதாதையருடைய சாபங்கள் முடிந்து போனது உண்மைதான். ஆனால் நித்தமும் நீ உன் வீட்டிலே உன் தாயை கண்ணீர் வடிக்க வைக்கிறது நிமித்தம் உன் வாழ்க்கையிலே சாபத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறாய். மனைவியை கண்ணீர் வடிக்க வைக்கிறது நிமித்தம் குடும்பங்களிலே சாபங்கள் வருகிறது. புருஷனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறது நிமித்தம் குடும்பத்தில் சாபங்கள் வருகிறது. யாருடைய மனசை யாரு துக்கப்படுத்தினாலும் அது ஆண்டவருக்கு முன்பாக அது பொல்லாப்பானதாய் போய் சேருகிறது. ஏன்னா ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறவர். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை தரிசிக்க போவார்களாம். அப்பொழுது உன்னுடைய மனைவியை நீ துன்பப்படுத்தினதையும் வேதனைப்படுத்தினதையும் சந்தேக வார்த்தைகளினாலே அவளிடத்தில் பேசி அவருடைய இருதயத்தை குத்தி கிழித்ததை குறித்து அவளுடைய தேவ தூதன் ஆண்டவரிடத்தில் போய் சொல்லுவான், சாபங்கள் குடும்பத்தில் வந்துவிடும். உன்னை நம்பி உன்கிட்ட ஒப்படைச்ச உன் மனைவியை நீ மகிழ்ச்சியா வச்சுக்கணும். உன்னை நம்பி உன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட புருஷனை நீ சந்தோஷமா வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய மனைவிமார்கள் செய்கிற தவறு என்ன தெரியுமா? புருஷன் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வர்ற புருஷனை சந்தேக வார்த்தைகளாலேயே சொல்லி சொல்லி அதை நிமித்தம் குடும்பத்தில் நித்தமும் நரக வேதனை. சிலர் சொல்லுவாங்க, நான் நரக வேதனை அனுபவிக்கிறேன். ஆண்டவர் இந்த பூமியில நரகத்தை உண்டு பண்ணல. நம்முடைய மரணத்திற்கு பிறகு நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகுதான் உனக்கு பரலோகமா நரகமான்னு இருக்கு, இங்க இல்ல. ஆனா அதுக்கு முன்னாலே ஏன் நீ நரக வாழ்க்கை வாழ்கிறாய்? என் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஏன் நரக வாழ்க்கை? வசனத்தை விட்டு பின்வாங்கும் பொழுது நரக வாழ்க்கை ஆரம்பித்து விடுகிறது. ஒரு புருஷன் தன் மனைவியை சொந்த சரீரத்தை போல நேசிக்கணும். எப்ப தெரியுமா அடிப்பான்? நேசம் மாறும் பொழுது, பாசம் விட்டு விலகும் பொழுது, அன்பு மாறும் பொழுது கை நீளுகிறது, வார்த்தை நீளுகிறது. அதை நிமித்தம் குடும்பங்களிலே ஒரு சமாதானமான சூழ்நிலை மாறி குட்டி பரலோகமாய் இருந்த உன் வீடு குட்டி நரகமாய் மாறி விடுகிறது. எப்பொழுது உன்னுடைய வீடு குட்டி பரலோகமாய் இருக்கும்? உன்னை குறித்து, உன் வீட்டை குறித்து ஆண்டவருக்கு ஒரு களி கூறுதல் இருக்க வேண்டும். உன் வீட்டை குறித்து ஆண்டவருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். வீட்டை குறித்து என்று சொன்னால் உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரை குறித்த ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் என் ஆண்டவருக்கு வேண்டும். ஏன் தான் இவனை ராஜாவாக்கினேனோ என்று சொல்லி சவுலை குறித்து சஞ்சலப்பட்டது போல, ஏன் தான் இவனை தொழிலதிபராய் மாற்றினேனோ தெரியவில்லையே, ஏன் தான் இவளுக்கு இந்த அரசாங்க உத்தியோகத்தை கொடுத்தனோ தெரியவில்லையே, ஆணவத்தில் ஆடுகிறாளே, பெருமையில ஆடுகிறாளே, ஏன் தான் இவனுக்கு இந்த பேங்க் உத்தியோகத்தை கொடுத்தேன்னு தெரியலையே, மிஸ்யூஸ் பண்றானே என்றெல்லாம் சொல்லி உன்னை குறித்து துக்கமா இராதபடி இந்த வசனத்தின் மடியாக என் ஜனத்தின் மேல் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லணும், உனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படணும். சரியா அவ பயன்படுத்திட்டு இருக்கிறா, எசேக்கியாவை போல கரெக்டா பயன்படுத்துறா என்று சொல்லக்கூடிய விதத்தில் இருந்ததுன்னா தான் உங்க வீட்டில் இனி அழுகையும் பற்கடிப்பும் இருப்பதில்லை. ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி நின்ற தேவ சமூகத்திலே ஒரு நிமிடம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். இனி அழுகை இருப்பதில்லை, கூக்குரல் இருப்பதில்லை, பாலகர் மரணம் இருப்பதில்லை, முதிர் வயதில கூட அந்த ஆயுசு நாட்கள் பூரணப்படுவதற்கு முன்பாக மரிப்பதில்லை என்று உத்தரவாதம் பண்ணி அருளின தெய்வமே, அந்த உத்தரவாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர். நிறைவேற்றும்.
இடிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம். பிசாசு பிள்ளைகளை கூறு போட்டுட்டான்ப்பா. பிள்ளைகளை சாதாரணமா பேசுற வார்த்தைகளை வேறு விதத்தில் திரிச்சு சொல்லி புரிந்து கொள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சு அது நிமித்தம் குடும்பங்கள் இடிக்கப்பட்டு கிடக்கிறது. அந்த குடும்பங்களை ஒரு விசை நினைந்தருளுவீராக. கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்கு கீழே கூட்டி சேர்க்கிறது போல, எருசலேமே எருசலேமே, எத்தனையோ முறை உன்னை கூட்டி சேர்க்க நான் மனதாயிருந்தேன். அந்த வசனத்தின்படி நீர் மனதாயிருக்கிறவர் கூட்டி சேர்ப்பீராக. கணவன் மனைவி பிள்ளைகளை ஒன்னா இணைச்சிருக்கப்பா. புருஷன் இல்லாத நாட்களிலே மனைவி அனுபவித்த கொடுமைகளும் கொடூரங்களும் அநேகம் என்பது உமக்கு தெரியும். இன்றைக்கு அதை நீர் அறிந்து புரிந்து புருஷனை கொண்டு வந்து சேர்ப்பீராக. திருமண வயதிலே எத்தனை பிள்ளைகள் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். வேண்டுதல் கேட்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளுடைய உழைப்பின் பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள் என்று சொன்னீரே. அனுபவிக்க முடியாதபடி காணப்படுகிற தடைகளை உடைச்சி ஜெபிக்கிறேன். எத்தனை பிள்ளைகள் வேலைக்காக காத்திருக்கிறார்களோ வேலைக்கான வழிகளை திறந்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் திறந்த வாசலை என் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறேன் என்று சொன்னீரேன். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். மூடப்பட்ட தொழில் கூடங்கள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. ஒருவேளை என் பிள்ளைகள் ஏதோ ஒரு சாபத்தின் நிமித்தம் தொழில் நஷ்டம் அடைந்திருந்தாலும் இன்றைக்கு என் பிள்ளைகளை மன்னித்து சாபங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று அறிக்கை செய்கிறோம். மறுபடியும் என் பிள்ளைகளுக்கு வியாபாரத்திற்கு வாய்ப்பு கொடுப்பீராக. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பேராலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வெல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள் எண் 14, ராமலிங்க நகர், OMR ரோட், SRP டூல்ஸ் அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. இமெயில் info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.